ஊர்லேயே போய் பார்த்துக்கலாம். நம்ம என்ன அண்ணன் ஒருத்தர் ஓரமாக நிற்கிறாரு. ஏதோ ரோல் மாதிரி ஏற்றிருக்காங்க, ஒன்று சைடில் வந்துருச்சாட்ருக்கு. ஹொஸ்பேட் பக்கமாக வந்தாச்சுங்க. பார்த்துருப்பீங்க நம்ம கொப்பல் பாய்ஸ் வந்துட்டு நைட் 2 மணிக்கு பிச்சை கேட்டுருக்குறாங்க. இந்த பிச்சைக்காரன் படத்தில் ஒரு டைலாக் வரும் இல்லைங்க, 6 மணி வரைக்கும் சாயந்தரம் பிச்சை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும். ஆனால் இதுங்க வந்து 24 ஹவர்ஸ் பிச்சை எடுத்துகிட்டே இருக்குதுங்க. 12 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஷிஃப்ட் மாதிரி பிச்சை எடுத்துகிட்டு இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தும்கூர் பக்கமாக வந்திருக்காங்க. நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி வீடியோவில், பழைய சேனலில், தும்கூரில் ஒரு 6 மாதம் இருந்தேன் போர்வெல் அப்படின்ட்டு. அது இந்த ஊர் தாங்க. அந்த பக்கம் தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில், அதுக்குள்ளே தாங்க இது இருக்குது, வண்டி நிறுத்துகிற இடம். ஆஃபீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுங்க. இதுக்குள்ளே தாங்க ஆஃபீஸு. இப்போ ரோடு மாதிரி போச்சு இல்லைங்க, அதுக்குள்ளே தான் ஆஃபீஸ் இருக்கும். தும்கூரில் வந்துங்க ரைஸ் மில் தாங்க அதிகம். ஹைவேலேயே பார்த்தோம்னா ஏகப்பட்ட ரைஸ் மில் இருக்கும். நம்ம ஊர்லேருந்து கூட பல்காக வருவாங்க அரிசி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அது அங்கே சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை ஒரு 4-5 பேர் ஃபேமிலியை சேர்ந்து கூட வந்துங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நிறையா பார்த்துருக்காங்க. இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று வருது பார்த்தீங்களா, நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம்ல, இது தாங்க. இப்படி வரும்போது நம்ம பூனையிலேருந்து வரும்போது நமக்கு இதாங்க தும்கூருக்குள்ளே போகிற வழி. தும்கூரும் பார்த்தோம்னா சேலம் மாதிரி இருக்குங்க, நல்லா ஒரு பெரிய ஊர் தான் அது. அது எல்லாமே ரைஸ் மில் தாங்க. டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா 65 வயசு 75 வயசு வரைக்குமே டிரைவராக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னு பார்த்தாங்க, இப்போ ஒரு வண்டி வச்சுருக்க ஓனரை விட ஒரு டிரைவருக்கு தெரியுங்க அந்த வண்டி எவ்வளோ மீதி ஆகுது அப்படிங்கிறது. அந்த ஓனரை விட டிரைவருக்கு நல்லாவே தெரியும். அந்த லைனில் போயிட்டு வரதுனால எவ்வளோ என்ன டீசல் செலவு, இப்போ டோல்கேட்டு, ஆர்டிஓ செலவு எல்லாமே தெரியுங்க. இப்போ ஒரு ட்ரிப்புக்கு பாருங்கள், நம்ம அகமதாபாத் போயிட்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய்க்கு டோல்கேட் மட்டும் போடணுங்க. அதுவும் டோல்கேட்டு பாருங்கள், இப்போ அப்படியே 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா ஏற்றிட்டு போகிறாங்க. அது ஏற்றுறதுனால நமக்கு ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது, எவ்வளோ ஏற்றுறாங்க என்னென்னு தெரியவும் மாட்டேங்குது. அது இந்த ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்ததுனாலங்க, ஆன்லைன் அமௌண்ட் போகிறதுனால அது ஒன்று ஒரு பெரிய விஷயமாக தெரிலிங்க. ஒரு டிஜிட்டல் பேமெண்ட் வந்ததுனால இதே நம்ம கையில் இருந்து காசு கொடுத்து வாங்கினோம்னா தெரியும், ஓ எவ்வளோ அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தோம்னாங்க இந்த ஆர்டிஓ பிசி, இதே வந்து நம்ம இப்போ குஜராத் போயிட்டு வரதுக்கேங்க ட்ரிப்புக்கு பார்த்துருப்பீங்க 10 ரூபா 12 ரூபா நான் கணக்கடியிலே போட்டிருப்போம். அப்படி வரதுனாலங்க அந்த டிரைவர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு நம்ம ஒரு வண்டியை டியூ போட்டு எடுத்து இவ்வளோ செலவாகுது, ஆர்டிஓக்கு இவ்வளோ, பிசிக்கு இவ்வளோ, டோல்கேட் இவ்வளோ, டீசல் இவ்வளோ, ஏற்றுக்கூலி இறக்கூலி இவ்வளோ, இதெல்லாம் போட்டால் நம்மளால் வண்டி கட்டுப்படி ஆகுமா அப்படின்ட்டு பயந்துக்கிட்டேங்க. ஒரு சில பேர் பார்த்தாங்கன்னா பாவங்க 65 வயசு 70-75 வயசு வரைக்குமே லாரியில் டிரைவராக ஓடிட்டு அப்படியே உயிரை விட வேண்டியதாங்க. நானும் நிறையா பார்த்துருக்கேன். குஜராத்தில் ரன்னிங்லலாம் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கேன். இதில் என்னென்னா இதனால தாங்க மெயினாக ஒரு வண்டி போடுறதுக்கு பயந்துக்கிட்டு சாவலும் டிரைவராக ஓடிக்கிட்டுங்க. எல்லாம் கொடுமையான வாழ்க்கைங்க. இந்த பாவெல்லாம் யாரை சேருன்னா இவங்களோட நம்மளோட பணத்தை வந்து சுரண்டி திங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்டிஓ பிசி இந்த டோல்கேட்டு இவங்களுக்கு தாங்க போகும். ஒரு 4 காசு சம்பாரித்து ஒரு கடைசி காலத்தில் வந்து ஒரு நிம்மதியாக இருக்கலாம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம்னா அந்த டிரைவர் ஃபீல்டில் வந்துட்டு 100% வாய்ப்பே கிடையாதுங்க. ஒன்ஸ் ஏ டிரைவருங்க ஆல்வேஸ் டிரைவர் தான் அப்படிங்கிற ஃபீல்டு தாங்க. 100ல் 90 பேர் டிரைவராக தாங்க ஓட்டுவாங்க. ஸ்டார்டிங் டிரைவராக ஏறி கால் வச்சுட்டாங்கன்னா அந்த
டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டாங்கனாவே அவங்களோட கடைசி காலம் வரைக்கும் டிரைவர் தாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா இந்த கவர்மெண்ட் வேலையில் ரிட்டைர்மெண்ட் கிடைக்கலங்க 60 வயசில், அந்த மாதிரி ஒரு 60 வயசு 65 வயசில் ஸ்கூல் பஸ் இல்லைனா காலேஜ் பஸ் ஓட்ட போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் ஒரு 4 காசு சம்பாரித்து நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க இந்த ஃபீல்டில். நம்மகிட்ட காசு சுரண்டி திங்கிறாங்க பார்த்தீங்களா, ஆர்டிஓ, பிசி, டோல்கேட்டுக்காரங்க, இவங்கெல்லாம் பார்த்தா இப்போ நல்லா இருக்கலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம நல்லா காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நல்லா இருக்கலாம். ஆனால் கடைசி காலத்தில் வந்து ரொம்ப மோசமான வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. எதுக்கிட்ட அப்போ இப்படி பண்ணோன்னு அப்போ நினைப்பாங்க. அப்போ நினச்சி என்னங்க பண்ணுறது, ஒன்றுமே ஒரு முடி கூட யூஸ் கிடையாது. சரின்ட்டு ஒரு வண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, டியூவோட லோன் கட்டிக்கிட்டு, அவங்கள கேட்டு பார்த்தா அவங்க கஷ்டம் புலம்புறது நம்மளால் கேட்கவே முடியாதுங்க. நான் நிறையாவே கேட்டிருக்கேன். ஒரு வண்டி வச்சுக்கிட்டுங்க, ஒழுங்காக லோன் கட்ட முடியாமல் திடீர்னு டயரு எடுக்கணும், வண்டி வேலை வச்சுன்னு வைங்களேன், வெளியே கடன் வாங்கிக்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல், லோன் அமௌண்ட்டு கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டங்க லாரி ஃபீல்டு. கரெக்டாக அத்திப்பள்ளியில் ஒரு காரு ஆக்சிடென்ட் ஆகி இருக்குது.